சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற காணொளி பார்த்திங்கன்னா ஒரு பூரான். இந்த பூரானை நான் இப்போ தான் லைஃப்லேயே தடவை பார்க்குறேன். இந்த பூரானோட பேர் பார்த்திங்கன்னா இந்தியன் ஜெயின் டைகர் சென்டிபீட். தமிழில் சொல்லணும்னா இந்திய பெரிய வகை புலி பூரான் அப்படின்னு சொல்லி தமிழாக்க நம்மளாக பண்ணிக்கலாம். எனக்குமே இதை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பேர் சர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ரெங்கமலையில் இருக்கக்கூடிய ஒரு உயிரி. திண்டுக்கல் கரூர் இடையில் இருக்கக்கூடிய ஒரு மலை ரெங்கமலை. போன தடவை போயிருந்தப்ப இந்திய பாறை வகை ஓணான் அது போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தடவை இதை பார்த்துருக்குறேன். அடுத்த முறை போகிறப்ப இன்னும் என்னென்ன பார்க்குறோமோ அதை தொடர்ந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.